Hello friends, welcome to my channel Happy Homemaker-Radha. இந்த வீடியோல நாம தூதுவளை ரசம் எப்படி செய்யறது அப்படிங்கறத பார்க்கலாம். இது சளி, இருமல், தொண்டவலி, நெஞ்சு சளி அது மாதிரியான பிரச்சனைகளை சீக்கிரம் குணப்படுத்துறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். இப்போ வாங்க எப்படி பண்றதுங்கறத பாப்போம். 1/2 டேபிள்ஸ்பூன் அளவுக்கு சீரகம் எடுத்துக்கோங்க. 1/2 டேபிள்ஸ்பூன் அளவுக்கு மிளகு எடுத்துக்கோங்க. இதை வந்து சாதத்தில் போட்டு சாப்பிட்லாம். அப்படி இல்லைன்னா நம்ம ரசத்தை குடிக்கிறதுக்கு கூட நம்ம சூடாக குடித்தோம் அப்படின்னா சீக்கிரமாகவே குணமாகிடும். இப்போ இந்த மிளகையும் சீரகத்தையும் ஒன்றும் பாதியமாக நுணுக்கி எடுத்துக்கிறேன். இது கூடவே ஒரு 7-8 பல் பூண்டு, ஒரு 10 தூதுவளை இலை சேர்க்குறேன். ரொம்ப அதிகமாகவும் சேர்க்கக்கூடாது. காம்பை மட்டும் தான் கட் பண்ணணும். முள் அதில் இருக்கணும், இலையில் இருக்க முள். கொத்தமல்லியோட காம்பு அதை 4-5 பீஸ் சேர்த்துக்கிறேன். அப்புறம் கருவேப்பிலை பீஸ் 4-5. இது எல்லாத்தையுமே பல்ஸ் மோடில் போட்டு எடுத்துட்டு புளி கரைச்சி தண்ணி, ஒரு நெல்லிக்காய் அளவுக்கு புளியை கரைச்சிட்டு அந்த தண்ணியில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிறத சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக மஞ்சள் தூள், இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தூள் சேர்க்கணும். வீடியோவில் மிஸ் ஆகிட்டு நீங்கள் கண்டிப்பாக பெருங்காயத்தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. அப்புறம் நல்லா பழுத்து இருக்கிற ஒரு தக்காளியை இந்த ரசத்தோடு நம்ம கரைச்சிக்கலாம். கொத்தமல்லியும் கருவேப்பிலையும் நீங்கள் அப்படியே கூட சேர்க்கலாம். பட் இது மாதிரி இருக்கும் போது அதோட சாரெல்லாம் அந்த ரசத்தில் இறங்கியிருக்கும். அதனால் இந்த ரசத்துக்கு தூதுவளை, கொத்தமல்லி, கருவேப்பிலையை லைட்டாக நம்ம பல்ஸ் மோடில் போட்டு எடுத்துக்கிறோம். இப்போது ஒரு கனமான வானல் வச்சுக்கோங்க. அதில் 1/2 டேபிள் ஸ்பூனுக்கு கம்மியாக நீங்கள் நல்லெண்ணெய் சேர்த்துக்கணும். ஏன்னா தூதுவளை கொஞ்சம் பாடிக்கு ஹீட் கொடுக்கும். அதனால் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு காஞ்ச மிளகாய் தாளிச்சிக்கலாம். கூடவே ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு போட்டு ரெண்டும் பொரிக்கணும். பொரிஞ்சதுக்கப்புறம் லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சு நம்ம கரைச்சி வச்சுருக்க ரசத்தை சேர்த்துக்கலாம். ஃபுல் ஃப்ளேமில் வச்சு நீங்கள் சேர்க்கும் போது இது மாதிரி அதிகமாக புகை வரும். அதுக்காக தான் லோ ஃப்ளேமில் வச்சுக்க சொன்னேன். இந்த ரசம் ரொம்ப நல்லாலாம் கொதிக்கக்கூடாது. இது மாதிரி சுற்றி கொதிக்க ஆரம்பித்து நடுவில் கொதிக்க வர ஸ்டேஜில் நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிடணும். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் கொஞ்சமாக பருப்பு தண்ணி கூட இதில் சேர்த்துக்கலாம். இப்போ ரசம் பார்த்திங்கன்னா நல்லா கொதித்து வர ஸ்டேஜில் இருக்குது. இப்போ நான் கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கிறேன். மாற்றிட்டு இதில் இந்த ரசத்தில் தான் பச்சை தண்ணி சேர்க்கணும். அந்த பாத்திரத்தை கழுவி ஊற்றுனீங்கன்னா டேஸ்ட்டு மாறிடும். இதில் கொஞ்சமாக பச்சை தண்ணி சேர்த்துக்கோங்க. இன்னொரு டிப் சொல்கிறேன். இந்த ரசம் உங்களுக்கு கிளியராக இருக்கணும் அப்படின்னா ஒரு பிஞ்ச் அளவுக்கு சர்க்கரை சேர்த்திங்கன்னா கிளியராக இருக்கும் இந்த ரசம் பார்க்குறதுக்கு. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நான் நம்புகிறேன். வேறு ஒரு வீடியோவில் மீட் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.